வணக்கம் அண்ட் வெல்கம் டு மீனு சமையல். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ராயல் சென்னா கிரேவி. அதுக்கு ஃபஸ்ட்டு குக்கர் வச்சுக்கிட்டோம். 4 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, லவங்கம், பிரியாணி இலை, கருப்பு ஏலக்காய் எல்லாம் ஆட் பண்ணிக்கிட்டோம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா பொரிய விட்டுறணும். 4 வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்குறோம். அந்த 4 வெங்காயத்தை நறுக்கி வச்சதை இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்ல சுருளை வதக்கிக்கிடலாம். இது சென்னா கிரேவி, பூரி, சப்பாத்தி இதெல்லாம் இதோட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அது வந்து தக்காளி ஒரு 4 தக்காளி போட்டிருக்கிறோம். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு கொண்டைக்கல்லையும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பையும் போட்டுட்டு கொஞ்சம் அரை டம்ளர் அளவு தண்ணியும் ஊற்றிட்டு நல்லா அரைச்சிக்கிடணும். அரைச்ச விழுதையும் இப்போ இதில் சேர்த்துட்டு ஒரு வதக்கிக்கிடலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் கழித்து மசாலா பொருட்கள் சேர்க்க போகிறோம். இந்த மசாலா பொருள் பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசால் தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொண்டைக்கடலை நம்ம 100 கிராம் அளவு எடுத்து ஏற்கனவே 6 ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கிறோம். அந்த கொண்டைக்கடலையை சென்னாவை நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிக்சியை கழுவி ஊற்றிக்கிட்டோம். அது போக தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடி போட்டு விட்டுட்டோம்னா ராயல் சென்னா கிரேவி ரெடி. ஆனால் இதில் ஒரு சீக்ரெட் மசாலா சேர்க்கணும். அது வந்து கடைகளில் சென்னா மசாலான்னு கிடைக்கும். அது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு 4 விசில் விட்டு இறக்கிட்டோன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதை நீங்கள் ஸ்நாக்ஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் வெங்காயம், ஓமப்பொடி போட்டு சாப்பிட்டோன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாக யூஸ் ஆகும். என்னோடய இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.